Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோல வந்து சளியும் இருமலையும் போக்கக்கூடிய ஒரு மூலிகை கஷாயம் பார்க்கலாம். துளசி கொஞ்சமா எடுத்துக்கலாம். துளசியில் வந்து நோய் சக்தி அதிகம். சளி இருமலை வந்து சரி பண்ணிடும். இது நம்ம வெறுமனே வாயில் போட்டு நல்லா மென்று முழுங்கினோம்னா அந்த சளி வந்து குறைஞ்சிடும். தூதுவளை ஒரு 4 எடுத்துக்கலாம். தொண்டை புண்ணு வந்து சரி பண்ணிடும் தூதுவளை. இதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து வறட்டு இருமல், இந்த நெஞ்சு சளி இதெல்லாம் இருந்தாலே கம்மியாயிடும். கற்பூர வள்ளித்தழை 4 எடுத்துக்கலாம். இதையும் நம்ம வெறும் தான் நல்லா மென்று அந்த சாரம் முழுங்கினா இந்த சளியெல்லாம் வந்து குறைஞ்சிடும். வெத்தலை வந்து 1 எடுத்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். மிளகு 3/4 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து லேசாக சூடானதும் முதல்ல கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து மிளகையும் சீரகத்தையும் 1-2 தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்து துளசியும் தூதுவளையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம தலைகள்லாம் எடுக்கும்போது ஃபஸ்ட்டே வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து வந்து கற்பூர வள்ளித்தழை சேர்த்துக்கலாம். இது வந்து 1-2 கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து வெத்தலையும் வந்து 1-2 கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா கொதி வரணும். இந்த நம்ம 3 கிளாஸ் தண்ணி ஊற்றினாங்க இல்லைங்களா, அது வந்து 1 கிளாஸ் அளவு சுண்டுற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். வெத்தலை பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு நல்லது. தொண்டை புண்ணு இருந்தாலே வந்து சரியாயிடும். தூதுவளையில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. தூதுவளை துவையலவோ இல்லை இது போல் நம்ம கஷாயத்தில் அடிக்கடி போட்டு குடிச்சிட்டே வந்தாங்கன்னா சளி வந்து நமக்கு சீக்கிரமாக பிடிக்காது. அப்படியே வந்து நம்ம சளி இருமல் இருந்தாலே வந்து சரி பண்ணிடும். தொண்டை புண்ணு இருந்தாலே வந்து சரியாயிடும். கஷாயம் இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம 3 டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லைங்களா, அது வந்து 1 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நல்லா சுண்டிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 1 டம்ளர் வச்சு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கூட சேர்த்துக்கலாம், ஆனால் நான் வந்து சேர்க்கல. இது அப்படியே குடித்தாலே ரொம்ப நல்லது. இந்த கஷாயம் வந்து வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா மட்டும் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு கொடுக்கணும். வெறும் வயிற்றில் நம்ம தொடர்ந்து ஒரு 2 நாளைக்கு காலையிலையும் சாயந்தரமும் அந்த கஷாயத்தை வச்சு குடிச்சிட்டே இருந்தோங்கன்னா சளி, இருமல், இந்த நெஞ்சு சளி எல்லாமே சரியாயிடும் சீக்கிரமாக. 3 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறது தான் தலையெல்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நல்லா இடித்து சாறு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட வந்து தண்ணி சேர்க்காமல் ஒரு பாலாட அளவுக்கு நம்ம சாறு எடுத்துகிட்டு அதை குழந்தைங்களுக்கு கொடுத்தோங்கன்னா அந்த சளி, இருமல் எல்லாமே வந்து சரியாயிடும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.